ஏய் இழுக்காத. ஏய் ஏய் இரு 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 இருடா. இருடா, ஏன்டா கோவப்படுற? இரு பேசாம இரு. ஏய் நீ பால் விளாடு. ஐயோ இதான் போ. ஏய் ஏய் அந்த குட்டி பூனையை பிடிக்கிறதுக்கு எவ்வளோ ஆர்வம் எம்மாடி. ஏய் ஏய் எப்படியாவது வெளியே இழுத்தணும்னு பார்க்குது குட்டி பூனை. எம்மாடி எம்மாடி. ஏய் டேய் சும்மா இருடா. எம்மாடி எவ்வளோ ஸ்பீடு, எவ்வளோ ஃபாஸ்ட்டு. ம் கையை கையை பரட்டி வச்சிடாது. ஏ குட்டி பூனை பயப்பட போகுதுடா. பார்க்கறது பாருங்க என்ன. ஏய் அடே அடே சும்மா இருடா. சும்மா இரு. ஏய் மாடி. எவ்வளோ ஃபோர்ஸாக இப்போ இழுக்குதுன்றீங்க. வேணாம் செல்லம். ஏய் செல்லம், டைகர் குட்டி, டைகர் குட்டிமா இங்கே வா, வாடா. காவல் காத்துட்டு உட்காந்துருக்கு பாருங்க, எப்போ வரும்னு. எப்போ திறப்பேன் பிடிச்சி விளையாடலான் இருக்கு. உள்ள அது பயந்துட்டு நிற்கிதா என்னன்னு தெரில, அமைதியாக நிற்கிது. ஏய் ஏய் ஐயோ கையை விட்டுருச்சு விட்டுருச்சு விட்டுருச்சு. உள்ள அது இருக்கிறது உனக்கு தெரியுதா?